நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்க எல்லாத்துக்கும் மிகப்பெரிய வணக்கத்தோடு இன்றைக்குள்ள வீடியோ நம்ம பார்ப்போம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, டீச்சர்ஸ் டேக்கான ஒரு ஷார்ட் ஃபிலிமை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஷார்ட் ஸ்டோரியில் டீச்சர்ஸை பற்றி என்ன சொல்லியிருக்காங்க, ஒரு டீச்சர் எப்படி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்ப்போம். ஒரு கிளாஸில் ஒரு டீச்சர் இன்றைக்கி உங்கள் எல்லாத்துக்கும் டெஸ்ட்டு கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்கும் ஒரு பேப்பர் கொடுத்துருக்காங்க. அந்த பேப்பரில் என்ன தெரியுதோ அதை எழுதுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த பசங்க எல்லாமே அந்த பேப்பர் திருப்பி பார்த்தா அதில் வெறும் ஒரு பிளாக் டாட் தான் இருக்குது. இந்த பிளாக் டாட்டை பற்றி என்னத்தை எழுத முடியும் அப்படின்னு எல்லோரும் யோசிச்சிருக்காங்க. உங்களுக்கு 5 நிமிஷம் டைம் இருக்குது, அதுக்குள்ளே உங்களுக்கு அந்த பேப்பரில் என்ன தெரியுதோ அதை எழுதுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பசங்க எல்லாருமே அவங்களுக்கு தெரிஞ்சதை அப்படியே எழுதி கொடுத்துருக்காங்க. பசங்க கொடுத்த பேப்பரை சத்தமாக வாசிச்சு எல்லாரும் முன்னாடியும் சொல்லியிருக்காரு அந்த டீச்சர். எல்லா பேப்பரும் வாசித்து முடிச்சதுக்கப்புறம் அந்த டீச்சர் பசங்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்டாங்க. நீங்கள் எல்லாருமே அந்த பேப்பரில் இருக்க கருப்பு டாட்டை பற்றி தான் எழுதியிருக்கீங்க, அதில் இருக்கிற வெள்ளை பக்கங்களை பற்றி நீங்கள் எழுதவே இல்லை. ஏன் நீங்கள் எழுதலை? இதே மாதிரி தான் உங்கள் வாழ்க்கையிலையுமே உங்களுக்கு இருக்க சந்தோஷங்களை விட்டுட்டு அந்த சின்னோண்டு இருக்கிற அந்த கருப்பு டாட், உங்களோட கோபம், உங்களோட வெறுப்பு, அதையே நோக்கி பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னு அந்த டீச்சர் அந்த பசங்கள்கிட்ட சொன்னாங்க. இது அந்த பசங்களுக்கு மட்டும் இல்லை, உங்களுக்கும் தான். உங்களோட கோபங்கள், உங்களோட கஷ்டங்கள் எல்லாமே அந்த சின்ன டாட் மாதிரி தான். நீங்கள் அதையே ஃபோக்கஸ் பண்ணி பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு அது மட்டும்தான் பெருசாக தெரியும். அதை தாண்டி வெளியே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் உங்களுக்காண்டி காத்துட்ருக்கு. பாட புத்தகத்தை நடத்துறதுக்கு டீச்சர் தேவையில்லை, உங்கள் ஃப்ரெண்டு மட்டுமே போதும். ஆனால் வாழ்க்கையில் இருக்க கஷ்டத்தையும் சேர்த்து சொல்கிறது தான் டீச்சர் தேவைப்படுறாங்க. இந்த மாதிரி நாட்களில் தான் உங்கள் டீச்சரை நினச்சி பார்த்து அவங்களுக்கு ஒரு நன்றி சொல்ல முடியும். எல்லார் வாழ்க்கையிலுமே ஒரு டீச்சர் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். அந்த டீச்சருக்கு மறக்காமல் இன்றைக்கி வாழ்த்துக்கள் சொல்லுங்கள். இதோடு இன்றைக்குள்ள வீடியோவை நம்ம முடிச்சிருவோம். மறக்காமல் இந்த வீடியோ பற்றின ஒரு கமெண்ட் கொடுத்துட்டு போங்க. உங்களோட கமெண்ட் தான் நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறது எங்களுக்கே புரியும். உங்களோட ஒவ்வொரு கமெண்ட் தான் எங்களுக்கு ரொம்ப முக்கியமானது. மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவோட அடுத்த வீடியோவில் உங்களை நான் வந்து பார்ப்போம்.